ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நான் வேர் பண்ணிக்கிற சாரி வந்து ஜூட் காட்டன் சாரி. பாருங்களேன், அழகான ஒரு மெர்குரி கிரீன். பாருங்க, பல்லு பாருங்க, அழகான ஒரு பிளாக். பிளாக்ல எல்லாமே உங்களுக்கு ஒயிட்ல டாட் வந்திருக்குது. பிளவுஸும் அதே கலர்ல வந்துரும். ஃப்ரெண்ட்ஸ் இதே கலர்ல 5 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. வேணும்னா நீங்க எனக்கு கால் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் இதிலே நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. நான் காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நான் வேர் பண்ணிக்கிற மாதிரியே சாரி பாருங்க. இதே மாதிரி சாரீஸ் 5 சாரீஸ் அவைலபிளா இருக்கு. வேணும்னா கால் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கலர்ஸ் பாருங்க. கலர்ஸ் பாருங்க. நீங்க எனக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பாருங்க. தேங்க் யூ.